வேர்ஃபுல் டாப் லோடு வாஷிங் மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷினுக்கு தண்ணி வரலன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் இன்லைட் வால்வு கம்ப்ளைண்ட் ஆகிருந்தது, தண்ணி எடுக்கிற வால்வு. நியூ வால்வு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. மிஷினுக்கு தண்ணி ஃபோர்ஸாக வருது. சென்னையில் சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மிஷின் எங்கே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோன்னா சென்னை முடிச்சூர் சைடில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சர்வீஸ் வேணும்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.